அதிக இறகுகளை கொண்ட பறவை எது? ஆப்ஷன் ஏ புறா, ஆப்ஷன் பி கழுகு, ஆப்ஷன் சி மயில், ஆப்ஷன் டி அன்னப்பறவை. யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆன்சர் இஸ் ஆப்ஷன் டி அன்னப்பறவை. மிகச்சிறிய முட்டைகளை இடும் பறவை எது? ஆப்ஷன் ஏ ஓசனிச்சிட்டு, ஆப்ஷன் பி குயில், ஆப்ஷன் சி சிட்டுக்குருவி, ஆப்ஷன் டி காடை. யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆன்சர் இஸ் ஆப்ஷன் ஏ ஓசனிச்சிட்டு. மழை நீரை மட்டும் மருந்தும் பறவை எது? ஆப்ஷன் ஏ அன்னப்பறவை, ஆப்ஷன் பி ஆந்தை, ஆப்ஷன் சி மரங்கொத்தி, ஆப்ஷன் டி சுடலை குயில். யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆன்சர் இஸ் ஆப்ஷன் டி சுடலை குயில். தன் கால்களால் நடக்கத் தெரியாத பறவை ஆப்ஷன் ஏ வானம்பாடி, ஆப்ஷன் பி மீன்குத்தி, ஆப்ஷன் சி வவ்வால், ஆப்ஷன் டி கொண்டை நீர்க்காகம். யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி மீன்கொத்தி. கூடு கட்டத் தெரியாத பறவை எது? ஆப்ஷன் ஏ கிளி, ஆப்ஷன் பி தூக்கணாங்குருவி, ஆப்ஷன் சி குயில், ஆப்ஷன் டி மரங்கொத்தி. யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆன்சர் இஸ் ஆப்ஷன் சி குயில். சிறகுகள் இல்லாத பறவை எது? ஆப்ஷன் ஏ மயில், ஆப்ஷன் பி கிவி, ஆப்ஷன் சி ஈமோ, ஆப்ஷன் டி ரியா. யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி கிவி. சிறகுகள் இருந்தும் பறக்க இயலாத பறவை எது? ஆப்ஷன் ஏ நெருப்புக்கோழி, ஆப்ஷன் பி ஈமோ, ஆப்ஷன் சி பென்குயின், ஆப்ஷன் டி இம்மூன்றும். யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆன்சர் இஸ் ஆப்ஷன் டி இம்மூன்றும். பின்னோக்கி பறக்கக்கூடிய பறவை எது? ஆப்ஷன் ஏ புல்புல் பறவை, ஆப்ஷன் பி ஓசனிச்சிட்டு, ஆப்ஷன் சி தூக்கணாங்குருவி, ஆப்ஷன் டி வாத்து. யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி ஓசனிச்சிட்டு. அதிக உயரம் பறக்கக்கூடிய பறவை எது? ஆப்ஷன் ஏ வரித்தலை வாத்து, ஆப்ஷன் பி கிரிஃபோன் கழுகு, ஆப்ஷன் சி பருந்து, ஆப்ஷன் டி கொக்கு. யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி கிரிஃபோன் கழுகு. மிக வேகமாக நிலத்தில் ஓடக்கூடிய பறவை எது? ஆப்ஷன் ஏ நெருப்புக்கோழி, ஆப்ஷன் பி பென்குயின், ஆப்ஷன் சி காடை, ஆப்ஷன் டி கோழி. யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆன்சர் இஸ் ஆப்ஷன் ஏ நெருப்புக்கோழி. அதிகமாக தேசம் விட்டு தேசம் செல்லும் பறவை எது? ஆப்ஷன் ஏ கப்பற்பறவை, ஆப்ஷன் பி ஆர்டிக் பறவை, ஆப்ஷன் சி தரையிலான் பறவை, ஆப்ஷன் டி இரட்டைவால் குருவி. யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி ஆர்டிக் பறவை. முட்டைகளை அடைக்காக்கும் ஆண் பறவை இனம் எது? ஆப்ஷன் ஏ ரியா, ஆப்ஷன் பி தூக்கணாங்குருவி, ஆப்ஷன் சி நாரை கொக்கு, ஆப்ஷன் டி பென்குயின். யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆன்சர் இஸ் ஆப்ஷன் டி பென்குயின். தன் தலையை முழுவதும் பின்புறமாக திருப்பும் பறவை எது? ஆப்ஷன் ஏ ஆந்தை, ஆப்ஷன் பி வவ்வால், ஆப்ஷன் சி கழுகு, ஆப்ஷன் டி பருந்து. யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆன்சர் இஸ் ஆப்ஷன் ஏ ஆந்தை.
பல சத்தங்களில் ஒப்பொலி மிமிக்ரி செய்யும் பறவை எது? ஆப்ஷன் ஏ குக்கு ஃபெர்ரா, ஆப்ஷன் பி வானம்பாடி, ஆப்ஷன் சி மைனா, ஆப்ஷன் டி யாழ்ப்பறவை. யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆன்சர் இஸ் ஆப்ஷன் டி யாழ்ப்பறவை. தொடர்ச்சியாக 8 மாதங்கள் வரை பறக்கக்கூடிய பறவை எது? ஆப்ஷன் ஏ கப்பற்பறவை, ஆப்ஷன் பி தரையிலான் பறவை, ஆப்ஷன் சி வரித்தலைவாத்து, ஆப்ஷன் டி ஈறுதழ் சிட்டு. யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி தரையிலான் பறவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஜிகே தமிழச்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கேட்கப்பட்ட 15 கேள்வியில் எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுது, எத்தனைக்கு தெரியலன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.